Good morning student. Now the discuss Unit-8-Dual nature of radiation and then matter. இதில் first discuss பண்ண போகிறது electron emission. How electron emission emit from the metal surface. ஒரு metal surface எப்படி electron liberate ஆகுறான். சரியா? What is electron? What is electron? The material or metal having a large number of atoms. ஒரு மெட்டல் ஆர் மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா அந்த மெட்டீரியல் எப்படி இருக்கும், இந்த லார்ஜ் நம்பர் ஆஃப் ஸ்மால் ஆட்டம்ஸ், சின்ன சின்ன ஆட்டம்ஸ் வந்து எதை கிரியேட் பண்ணியிருப்பாங்க, மெட்டீரியலை கிரியேட் பண்ணியிருப்பான். அப்போ மெட்டல் ஆர் மெட்டீரியல் ஹேவிங் a large number of small atoms. Each atom is consisting positive nucleic and then negative electron. ஒவ்வொரு ஆட்டத்திலையும் பாசிட்டிவ் நியூக்ளியஸ் இருப்பான். அதுக்கு யார் இருப்பான், அவுட்டர் மோஸ்ட் ஆர்பிட்டில் வேரியஸ் சப்செல் ஆர் வேரியஸ் ஆர்பிட்டில் இருப்பான் நெகட்டிவ் எலக்ட்ரான். ஒரு ஆட்டம் இருக்கும், இந்த ஆட்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் சென்ட்ரல் நியூக்ளியஸ் இஸ் பாசிட்டிவ் சார்ஜ். Is electron revolve around the nucleus. Electron revolving around the nucleus is various orbit or various subsets. நம்ம SPDF அப்படின்னு பார்த்துருக்கோம். சரி, செல்ஸ் அண்ட் சப்செல்ஸ் KL MN orbit சப்செல் பார்த்துருக்கோம். சரியா? அப்போ அந்த ஆட்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் பாசிட்டிவ் நியூக்ளியஸ் and then electron revolving around the various subsets. The innermost orbit electron or innermost subcell or innermost orbit electron is tightly attached to the nucleus. The positive nucleus is attached tightly bound. The outermost electron in an atom is loosely attached to the nucleus. The material or metal has a large number of atoms. Each and every atom is consisting of positive nucleic at center of the atom and in negative electron is revolving around the various orbit or various subcells. Innermost nucleus பக்கத்தில் இருக்கிற ஆர்பிட்ல இருக்கிற எலக்ட்ரானா இந்த ஆட்டம் எப்படி பிடிச்சிருப்பாங்க, is tightly bounded. Negative charge electron is positive charge nucleus. The outermost electron is loosely attached to the nucleus. So இந்த ஒரு மெட்டீரியல் ஒரு மெட்டல் ஆர் மெட்டீரியல் அப்படின்னா அது எலக்ட்ரான் இருப்பான். இந்த எலக்ட்ரான் அவுட்டர்மோஸ்ட் சப்செல் எலக்ட்ரான் இஸ் லூஸ்லி அட்டாச் டு த மெட்டல் சர்ஃபேஸ். அந்த மெட்டல் சர்ஃபேஸில் அட்டாச் ஆகல. அந்த மெட்டல் சர்ஃபேஸில் ஒவ்வொரு ஆட்டத்தில் எலக்ட்ரானும் அவனுடைய நியூக்ளியஸில் எப்படி அட்டாச் ஆகிருக்குன்னா இஸ் லூஸ்லி அட்டாச்சு அந்த இஸ் அவுட்டர்மோஸ்ட் சப்செல்ஸ். ஸோ outermost subcell electron is loosely attached to the metal surface is called free electron. And outermost electron or outermost orbit outermost subcell electron and the metal surface oda eppadi attach irukka, loosely attached. This electron is called free electron. This free electron in a material, the free electron in the material is move on a random motion. Is various direction avadu suttittu iruppa. Seriya? The free electron, what is a free electron? The electron in a metal surface is loosely attached. ஒரு metal surface loosely attached ஆகிற எலக்ட்ரானுக்கு பேர் free electron. This free electron is move on a random motion, is possessed with some kinetic energy. ஒரு small amount of kinetic energy ஓட எப்படி மூவ் ஆயிட்டு இருப்பா, is move on a random motion. Cannot be leave from the electron from the metal surface is at normal room temperature. ஒரு நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற ஒரு மெட்டலில் அந்த ஃப்ரீ எலக்ட்ரானை ஈஸியாக என்ன பண்ண முடியாது, லிபரேட் பண்ண முடியாது. இட்ஸ் cannot be emitted, அதாவது வெளியே எடுக்க முடியாது. ஏன் சார், இந்த மெட்டல் இருக்குது, இந்த மெட்டலில் இந்த எலக்ட்ரான் பேர் ஃப்ரீ எலக்ட்ரான். இவன் வந்து மெட்டல் சர்ஃபேஸில் லூஸாக தான் அட்டாச் ஆகிருப்பான். அப்போ ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியுமானா cannot be removed or cannot emitted at room temperature. நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் ஒரு ஃப்ரீ எலக்ட்ரான் அந்த மெட்டல் ஈஸியாக என்ன பண்ணாது, எமிட் பண்ணாது. cannot be liberated free electron from the metal surface in a normal room temperature is loosely attached to the positive nucleus. அந்த positive nucleus ஓட எப்படி அட்டாச் ஆயிருப்பான், லூஸா அட்டாச் ஆயிருப்பான். இந்த எலக்ட்ரான் என்ன பேரு, ஃப்ரீ எலக்ட்ரான். சப்போஸ் லிபரேட் பண்ணோம் அப்படின்னா the electron is free, the free electron leave from the metal surface. அந்த free electron the metal surface liberate ஆகணும் அப்படின்னா this free electron is cross the barrier potential of the metal surface is created by the positive nucleus. Positive nucleus என்ன பண்ணிருப்பானா அந்த free electron பிடிச்சி வச்சிருப்பான். அந்த அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் ஓவர் கம் பண்ணாதான் அந்த எலக்ட்ரான் எவ்வளோ லிபரேட் ஆக முடியும், மெட்டல் சர்ஃபேஸ் லிபரேட் ஆக முடியும். Then free electron is living from the metal surface cross the barrier potential of the metal surface is created by the positive nuclei.
in a metal. அந்த மெட்டல் இருக்கிற பாசிட்டிவ் நியூக்ளியஸ் ஒரு பொட்டன்ஷியலை கிரியேட் பண்ணியிருப்பான். அதுக்கு பேர் பேரியர் பொட்டன்ஷியல். அந்த பேரியர் பொட்டன்ஷியலை கிராஸ் பண்ணி வந்தால் தான் அந்த ஃப்ரீ எலக்ட்ரான் என்ன பண்ண முடியும், டு லிவிங் ஃப்ரம் த மெட்டல் சர்ஃபேஸ். சரியா? அந்த பேரியர் பொட்டன்ஷியலை கிரியேட் பண்ணுறது யார் அப்படின்னா இஸ் கிரியேட் பை த நியூக்ளிக் இன் மெட்டல். அந்த மெட்டல் இருக்கிற நியூக்ளியஸ் ஒரு பேரியர் பொட்டன்ஷியலை கிரியேட் பண்ணியிருப்பான். அந்த பேரியர் பொட்டன்ஷியலை கிராஸ் ஆகிறதுக்கு தேவையான எனர்ஜி யார்கிட்ட இல்லை, ஃப்ரீ எலக்ட்ரான் கிட்ட இல்லை. ஸோ ஃப்ரீ எலக்ட்ரான் இஸ் லிவிங் ஃப்ரம் த metal surface. The free electron is cross the potential barrier is created by the nucleic in a atom. So, what is a potential barrier? What is a potential barrier? The potential barrier which in a metal, the prevention of free electron living from the metal surface. Prevention of free electron from the metal surface. ஒரு மெட்டல் சர்ஃபேஸ்லேருந்து ஃப்ரீ எலக்ட்ரான் லிபரேட் ஆகாமல் பார்த்துக்கிற அந்த சர்ஃபேஸுக்கு பேர் தான் என்ன சர்ஃபேஸ், பேரியர் சர்ஃபேஸ் ஆர் பேரியர் பொட்டன்ஷியல். பேரியர் பொட்டன்ஷியல், பேரியரை தடுக்கிறது. யாரு, ஃப்ரீ எலக்ட்ரான் வந்து அந்த சர்ஃபேஸ் வந்து ஈஸியாக லிபரேட் ஆகாமல் தடுத்து வச்சிருக்கிறான் பார்த்தியா, அந்த சர்ஃபேஸ் என்ன பேர், சர்ஃபேஸ் பேரியர் ஆர் பேரியர் பொட்டன்ஷியல். சர்ஃபேஸ் பேரியர் ஆர் பேரியர் பொட்டன்ஷியல். வாட் இஸ் த சர்ஃபேஸ் பேரியர்? The barrier potential in a metal surface, the prevention of free electron living from the metal. Prevention of free electron living from the metal is called as surface, barrier surface or potential barrier. வெளியே போகாம தடுப்பான், அதுக்கு பேர் என்ன பேர், பேரியர் பொட்டன்ஷியல். அப்ப வாட் இஸ் ஃப்ரீ எலக்ட்ரான்னா ஒரு மெட்டல் சர்ஃபேஸ்ல எலக்ட்ரான்ஸ் லூஸா அட்டாச் ஆயிருக்கும், அது பேர் ஃப்ரீ எலக்ட்ரான். எப்படி மூவ் ஆகும், ரேண்டம் மோஷன், possess with the some kinetic energy, cannot be easily leave from the electron in a metal at room temperature. நார்மல் ரூம் டெம்பரேச்சர் ஃப்ரீயாக லிபரேட் ஆகாது. ஏன் அப்படின்னா அந்த உள்ளக்கிற நியூக்ளியஸ் வந்து ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருப்பான். அப்படி அந்த எலக்ட்ரான் லிபரேட் ஆகி வரணும் அப்படின்னா அந்த நியூக்ளிக் கிரியேட் பண்ணுற அட்ராக்டிவ் ஃபோர்ஸை ஓவர் கம் பண்ணாதான் எது லிபரேட் ஆகும், எலக்ட்ரான் லிபரேட் ஆகும். அந்த அந்த அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் என்னன்னு பேர் வைக்கிறோம் சர்ஃபேஸ்க்கு, பேரியர் சர்ஃபேஸ் ஆர் சர்ஃபேஸ் பேரியர் ஆர் பேரியர் பொட்டன்ஷியல். The electron living from the metal surface to cross the barrier potential is created by the nuclei in a metal. And the surface and the electron metal surface liberate ஆகாம பிரிவென்ஷன் பாதுகாக்கிறதுக்கு ஒரு சர்ஃபேஸை கிரியேட் பண்ணுறோம், அதுக்கு பேர் சர்ஃபேஸ் பேரியர். சர்ஃபேஸ் பேரியர், the surface barrier is different for different metal surface. So the electron cannot be removed easily from the metal surface. Remove ஆகாது, அது யார் ஸ்டாப் பண்ணுறது, பேரியர் பொட்டன்ஷியல் சர்ஃபேஸ் பேரியர் என்ன பண்ணுறான், ஸ்டாப் பண்ணுறான். அப்போ எலக்ட்ரான் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், இந்த எலக்ட்ரான் ரேண்டம் மோஷன் possessed with some kinetic energy. The different electrons have different amount of kinetic energy. The kinetic energy having a free electron not sufficient overcome the surface barrier. அவங்ககிட்ட ஃப்ரீயாக மூவ் ஆகிட்டு இருக்கிறான், ஆனால் அந்த மூவர் ஃப்ரீ எலக்ட்ரான் இருக்கிற கைனடிக் எனர்ஜியால் அந்த சர்ஃபேஸ் பேரியர் என்ன பண்ண முடியாது, ஓவர் கம் பண்ணிட்டு அந்த மெட்டல் என்ன பண்ண முடியாது, லிபரேட்டாக வெளியே வர முடியல. சரியா? the some kinetic energy, some amount of kinetic energy is possessed with the free electron. This energy not sufficient overcome the surface barrier. Surface barrier create பண்ணுறாரு நியூக்ளிக் தான் ஃப்ரீ எலக்ட்ரான் பிடிச்சி லூஸாக பிடிச்சி வச்சுட்ருக்கோம். ஆனால் அந்த அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான எனர்ஜி யார்கிட்ட இல்லை, ஃப்ரீ எலக்ட்ரான். அந்த ஃப்ரீ எலக்ட்ரான் possessed with small amount of kinetic energy not sufficient overcome the surface barrier. Some additional extra energy or additional energy to give to the free electron. The free electron so extra energy கொடுத்து அப்படின்னா to having a extra energy in a free electron to get sufficient amount of energy to overcome the potential barrier or surface barrier. நீ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எனர்ஜி கொடுத்து அப்படின்னா அந்த எனர்ஜியை வாங்கினு அந்த எலக்ட்ரான் யாரை ஓவர் கம் பண்ணிட்டு வெளியே வருவான், சர்ஃபேஸ் பேரியர், எஸ்கேப் ஃப்ரம் த மெட்டல் சர்ஃபேஸ். இந்த சர்ஃபேஸ் பேரியரை ஓவர் கம் பண்ணிட்டு எதை விட்டு வெளியே வந்துடுவான், டு லீவ் ஃப்ரம் த மெட்டல் சர்ஃபேஸ் இஸ் கால்டு எலக்ட்ரான் எமிஷன். அவங்ககிட்ட இருக்கிற எனர்ஜியில் கண்டிப்பாக வெளியே வர முடியாது, அடிஷனல் எனர்ஜி கொடுக்கணும். இந்த அடிஷனல் எனர்ஜி டு give to the free electron to get sufficient energy, overcome the surface barrier to live from the metal surface is called electron emission.
அந்த எலக்ட்ரான் எமிட் ஆகிறதுக்கு நீங்கள் அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா எனர்ஜி கொடுக்குற இல்லையா, அந்த மினிமம் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி இஸ் கால்டு ஒர்க் ஃபங்க்ஷன். இந்த மெட்டல் சர்ஃபேஸ் ஈஸி எலக்ட்ரான் லிபரேட் ஆகாது. ஏன் அப்படின்னா யார் ஸ்டாப் பண்ணுறேன், பேரியர் பொட்டன்ஷியல் ஆர் சர்ஃபேஸ் பேரியர் ஸ்டாப் பண்ணுறான். அந்த சர்ஃபேஸ் பேரியரை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நான் அடிஷ்னல் எனர்ஜி கொடுக்குறேன். அந்த கொடுக்குற எனர்ஜி வாங்கி அந்த ஃப்ரீ எலக்ட்ரான் இஸ் லீவ் ஃப்ரம் த மெட்டல் சர்ஃபேஸ். அப்போ நான் கொடுக்குற எக்ஸ்ட்ரா எனர்ஜி இஸ் கால்டு ஒர்க் ஃபங்க்ஷன். It is called a work function. Denote the letter of pi naught. The letter of pi naught. What is a pi naught? Pi naught is a work function. The minimum amount of energy required is leave from the free electron in a metal surface. And the metal surface in free electron and the surface liberate பண்றதுக்கு நான் கொடுக்குற minimum amount of energy is called என்ன சொல்றேன், work function. Minimum amount of energy is required leaving from the free electron in a metal surface is called a work function. Denote the letter pi naught. The energy is measured. நான் கொடுக்குற எனர்ஜி எதை மெஷர் பண்ணுறோம் அப்படின்னா in electron volt. எதில் மெஷர் பண்ணுறேன், electron volt. அப்போ வாட் இஸ் எலக்ட்ரான் எமிஷன்? அடிஷனல் எனர்ஜி கொடுத்தா அந்த எனர்ஜி வாங்கி the electron liberate from the leave from the metal surface is called electron emission. அது லிபரேட் ஆகிறது நான் கொடுக்குற மினிமம் எனர்ஜி சொல்கிறான் ஒர்க் ஃபங்க்ஷன். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஃப்ரீ எலக்ட்ரான் இருக்கு, அந்த ஃப்ரீ எலக்ட்ரான் இருக்கிற எனர்ஜி வந்து 1 electron volt. The minimum amount of maximum kinetic energy in a free electron. அந்த ஃப்ரீ எலக்ட்ரான் இருக்கிற மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜி எவ்வளவு, 1 electron volt. அந்த மெட்டலுடைய சர்ஃபேஸ் பேரியர் நான் சொல்கிறேன் 4 electron volt. எல்லா பேரியர் சர்ஃபேஸ் பேரியர். இவனை யார் என்ன பண்ணுறான், ஸ்டாப் பண்ணுறான். யாரு, ஃப்ரீ எலக்ட்ரான் வெளியே வராமல் ஸ்டாப் பண்ணுறாரு இந்த சர்ஃபேஸ் பேரியர். சர்ஃபேஸ் பேரியர் எனர்ஜினது 4 electron volt. அந்த எலக்ட்ரான் ஃப்ரீ எலக்ட்ரான் இருக்கிற எனர்ஜினது 1 electron volt. அவங்ககிட்ட இருக்கிற மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜி 1 electron volt தான். ஆனால் அந்த மெட்டல் சர்ஃபேஸ் லிபரேட் ஆகி ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்ககிட்ட இருக்கிற எனர்ஜி 1 electron volt. அந்த சர்ஃபேஸ் விட்டு வெளியே வரணும், மெட்டலை விட்டு லிபரேட் ஆகி வெளியே வரணும் அப்படின்னா அவன் எவ்வளோ இருக்கணும், மினிமம் எவ்வளோ இருக்கணும், 4 electron volt இருக்கணும். அப்படி இருந்தால் அவன் ஆட்டோமேட்டிக் சர்ஃபேஸ் வெளியே வந்துடுவான். சரி, ஆனால் அவங்களுக்கு இருக்கிற எனர்ஜி எவ்வளவு, 1 electron volt தான். அப்போ ரிமைனிங் எத்தனை எலக்ட்ரான் வோல்ட் வேணும், 3 electron volt யாருக்கு கொடுக்கணும், ஃப்ரீ எலக்ட்ரான் கொடுக்கணும். அப்போ 3 electron volt கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக டோட்டலாக எவ்வளோ இருக்குது, 4 electron voltா. அந்த சர்ஃபேஸ் பேரியர்னா 4 electron volt. ஆனால் லிபரேட் ஆகி யார் வெளியே வந்துடுவான், எலக்ட்ரான் இஸ் லீவ் ஃப்ரம் த மெட்டல் சர்ஃபேஸ். அந்த மெட்டல் சர்ஃபேஸ் வந்து யார் லிபரேட் ஆகி வெளியே வருவான், எலக்ட்ரான் லிபரேட் ஆகி வெளியே வருவான். ஆனால் வெளியே வந்தாலும் அவனுடைய கைனடிக் எனர்ஜி நம்மளுக்கு என்னது, 0. ஏன் சார் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்தது மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜி 1 electron volt. ஆனால் லிபரேட் பண்ணுறது நான் கொடுத்த மினிமம் எனர்ஜி எவ்வளவு, 3 electron volt. இதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் ஒர்க் ஃபங்க்ஷன். மினிமம் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி கிவ் ஃப்ரம் த ஃப்ரீ எலக்ட்ரான் லிவிங் ஃப்ரம் த மெட்டல் சர்ஃபேஸ். ஒரு மெட்டல் சர்ஃபேஸ்னு ஒரு ஃப்ரீ எலக்ட்ரான் லிபரேட் ஆகிறதுக்கு நான் கொடுக்குற மினிமம் எனர்ஜி எவ்வளவு, 3 electron volt இஸ் கால்டு ஒர்க் ஃபங்க்ஷன். நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒர்க் பண்ணுறேன், 3 electron volt கொடுத்து ஒர்க் பண்ணுறேன். யாரா எலக்ட்ரான் லிபரேட் பண்ணுறதுக்கு. அப்போ இது pi naught இஸ் மினிமம் எனர்ஜி 3 electron volt. அப்போ டோட்டல் என்னது 4 electron volt. அந்த சர்ஃபேஸ் உடைய பேரியர், சர்ஃபேஸ் பேரியரோட 4 electron volt தான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்குது. அப்போ எலக்ட்ரான் கிட்ட இருக்கிற எனர்ஜி 4 electron volt. அவன் ஸ்டாப் பண்ணுற சர்ஃபேஸ் பேரியர் 4 electron volt. அப்புறம் வந்து ஈக்குவலாகி the electrons leave from the metal surface. எலக்ட்ரான் மெட்டல் சர்ஃபேஸ் வெளியே வந்துடுவான், பட் cannot be move. என்ன ஆகாது, மூவ் ஆகாது. the kinetic energy is 0. kinetic energy என்ன இருக்கும், 0 இருக்கும். அப்போ ஒரு மெட்டல் சர்ஃபேஸ் எலக்ட்ரான் லிபரேட் பண்ணுறதுக்கு பேர் எலக்ட்ரான் எமிஷன். அதுக்கு சம் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி கொடுக்குறோம், அதுக்கு பேர் அது ஒர்க் ஃபங்க்ஷன். ஒர்க் ஃபங்க்ஷன் எலக்ட்ரான் டினோட் பண்ணுறேன் pi naught. அது எனர்ஜி எதாவது மெஷர் பண்ணுறேன் எலக்ட்ரான் வோல்ட். சரியா, அப்போ எலக்ட்ரான் சர்ஃபேஸ் எலக்ட்ரான் லிபரேட் ஆகிறது நான் கொடுக்குற மினிமம் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி ஸ்கால் என்ன சொல்கிறேன், ஒர்க் ஃபங்க்ஷன். அப்போ எல்லா மெட்டலையும் நார்மலாக எலக்ட்ரான் லிபரேட் ஆகாது. நீ எனர்ஜி கொடுக்குது அந்த எலக்ட்ரான் அந்த மெட்டல் சர்ஃபேஸ் யார் லிபரேட் ஆகும், ஃப்ரீ எலக்ட்ரான் லிபரேட் ஆகும். அப்போ எல்லா மெட்டீரியலுடைய ஒர்க் ஃபங்க்ஷன் சேமாக இருக்கும் அப்படின்னா த ஒர்க் ஃபங்க்ஷன் இஸ் டிஃப்ரெண்ட் ஃபார் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல். எக்ஸாம்பிள் அலுமினியம். சரியா, ஒரு டிஃப்ரெண்ட் அலுமினியம், காப்பர், இப்போ 2 மெட்டீரியல்ஸ் வச்சுக்கோம். அலுமினியம் மெட்டல்லேருந்து எலக்ட்ரான் லிபரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஒர்க் ஃபங்க்ஷன் இருக்கும், காப்பர்லேருந்து எலக்ட்ரான் லிபரேட் பண்ணுறதுக்கான ஒர்க் ஃபங்க்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த ஒர்க் ஃபங்க்ஷன் ஃபார் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல், ஒவ்வொரு மெட்டீரியலுடைய ஒர்க் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்மாலர் ஒர்க் ஃபங்க்ஷன் மெட்டீரியல் இஸ் மோர் எஃபெக்டிவ் இன் எலக்ட்ரான் எமிஷன் பிகாஸ் எக்ஸ்ட்ரா எனர்ஜி இஸ் ரிக்வயர்ட். Extra energy is required. Release electron from the metal surface is very small. ஒரு smaller work function. Example அலுமினியம் எடுத்துருக்கோம். அலுமினியனுடைய ஒர்க் ஃபங்க்ஷன் எவ்வளோ அப்படின்னா 2 electron volt.
காப்பருடைய ஒர்க் ஃபங்க்ஷன் சொல்கிறேன் 3 எலக்ட்ரான் வோல்ட். அலுமினியம் மெட்டல்ல இருந்து ஒரு எலக்ட்ரான் லிபரேட் பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்குற மினிமம் எனர்ஜி எவ்வளோ 2 எலக்ட்ரான் வோல்ட். ஆனால் காப்பரில் எவ்வளோ கொடுக்கணும் 3. ஒரு எலக்ட்ரான் லிபரேட் பண்ணுறதுக்கு 3 எலக்ட்ரான் வோல்ட் வேணும். இப்போ எக்ஸாம்பிள் நான் 8 எலக்ட்ரான் வோல்ட் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அலுமினியத்துக்கு கொடுக்குறேன், காப்பர் கொடுக்குறேன். இந்த 8 எலக்ட்ரான் வோல்ட் எக்ஸ்ட்ரா எனர்ஜி டு கிவ் த அலுமினியம் அண்ட் காப்பர். அப்போ ஒரு எலக்ட்ரான் லிபரேட் ஆகிறது 2 எலக்ட்ரான் வோல்ட்னா டோட்டலாக 8 எலக்ட்ரான் வோல்ட். எலக்ட்ரான் எத்தனை எலக்ட்ரான் லிபரேட் பண்ணும் 4 எலக்ட்ரான் லிபரேட் பண்ணும். யாரு அலுமினியம். பட் ஆனால் எத்தனை எலக்ட்ரான் லிபரேட் பண்ணுவோம் மினிமம் 2 தான் லிபரேட் பண்ணுவோம். நான் கொடுக்குற சேம் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி தான் கொடுக்குற ஒர்க் ஃபங்க்ஷன் எவ்வளோ எக்ஸ்ட்ரா எனர்ஜி கொடுக்குறது. எக்ஸ்ட்ரா எனர்ஜிக்கு பேர் தான் ஒர்க் ஃபங்க்ஷன் ஃபைனான்னு சொல்லியிருக்கோம். 8 எலக்ட்ரான் வோல்ட் கொடுத்தோம் அப்படின்னா அலுமினியம் 4 எலக்ட்ரான் லிபரேட் பண்ணுவான். அப்போ காப்பர் எத்தனை எலக்ட்ரான் லிபரேட் பண்ணுவான் 2 தான் லிபரேட் பண்ணுவான். ஏன் அப்படின்னா இஸ் எ லோ ஒர்க் ஃபங்க்ஷன் மெட்டீரியல் ஃபார் அலுமினியம் இஸ் காப்பர் கம்பேர் டு த காப்பர். காப்பரை கம்பேர் பண்ணும்போது அலுமினியத்தோட ஒர்க் ஃபங்க்ஷன் அது வெரி சுமாலர். அப்போ நம்ம ஒர்க் ஃபங்க்ஷன் சுமாலாக இருக்கிற மெட்டீரியல் இஸ் மோஸ்ட் எஃபெக்டிவ் இன் எலக்ட்ரான் எமிஷன். அதிகமான எலக்ட்ரான் என்ன பண்ணுவான் எமிட் பண்ணுவான். அதான் சொல்கிறோம் smaller work function material is more effective in electron emission. Electron emission. Yeah, because extra energy is required. Liberated electron from the metal surface is very small. And the electron liberate பண்றதுக்கு அந்த மெட்டீரியல் கூட work function எப்படி இருந்தா போதும் very small இருந்தா போதும். அப்ப electron emissionக்கு நீ செலக்ட் பண்ற மெட்டீரியல் எப்படி இருக்கணும் அப்படினா என்ன மெட்டீரியல் இருக்கணும் low work function மெட்டீரியல் இருக்கணும். அப்படி low work function மெட்டீரியல் இருந்தாதான் small amount of energy கொடுத்தாவே அதிகமான electron என்ன பண்ணும் liberate பண்ணும். சரியா அதிகமான ஒர்க் ஃபங்க்ஷன் மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா நீ எலக்ட்ரான் லிபரேட் பண்ணுறதுக்கு நீ கொடுக்குற எக்ஸ்ட்ரா எனர்ஜி எப்படி இருக்கும் அதிகமாக ஒர்க் ஃபங்க்ஷன் நீ கொடுக்குற எனர்ஜி தான் ஒர்க் ஃபங்க்ஷன். அப்போ ஒர்க் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அதிகமான ஒர்க் ஃபங்க்ஷன் இருக்கிற மெட்டீரியல் எடுத்து அப்படின்னா எலக்ட்ரான் லிபரேட் ஆகிறது சுமாராக இருக்கும். அதே சுமாரான அமௌண்ட் ஆஃப் ஒர்க் ஃபங்க்ஷன் மெட்டீரியல் எடுத்து அப்படின்னா லிபரேட் ஆகிற எலக்ட்ரான் எப்படி இருக்கும் அதிகமாக இருக்கும். அப்போ த மெட்டீரியல் செலக்டட் பை த எலக்ட்ரான் எமிஷன் இஸ் வெரி smaller work function material. Smaller work function material choose பண்ணாதான் electron emission எப்படி இருக்கும் is most effective.